गुड ईवनिंग एवरीबडी इनकी वो ना रूल्स एंड कन्वेंशन फॉर राइटिंग एसए यूनिट्स एंड देयर सिंबल्स टॉपिक पता ना ये इत वो फिजिक्स लेसन और टॉपिक फिजिक्स लेसन वो मेजरमेंट अभी लेसन वो सो मेजरमेंट पाटीन नमक वो स्टैंडर्ड क्वांटिटीज पता बेसिका पाकपर अदल एसए यूनिट्स रोम रोम इंपार्टाना अंत एसए यूनिट्स नम्बर वाले कलकुलेशन रोम उदविया नम एल्ला यूस पड़ो आना ना पाकटीना मिस्टेक पड़िड़वा अंत मिस्टेक तवक रूल्स अंड कन्वेंशन फार राइटिंग एसए यूनिट्स अंड सिंबल्स अभी को सो इत रूल्स वो नम्बर एव्वल्क यूसफुला इंपार्टन पता इन पाकपो इतनी एक्सापल ना सोलें इतना कड़ेल पाकटीन वन केजीएस प्लूरल फॉर्म एलवा इतने विषय नहीं ना एसए सिस्टमो रूल्स अंत प्लूरल फॉर्म रोम रांगान फार्मेट अलकूड़ा आना ओरिजिनल फार्मेट वह पाकटी वन केजी इप्ली शार्टा नम्बर मुड़चरण अद पक स्टापूड़ा कुछ स्पेस नमुक देवपड़ो इतमी सिंगुलर फार्मा एलदना एसए यूनिटो सिस्टम रूल्स बड़ी नमक वो करेक्टान फार्मेट कमी प्लूरल फार्म एल्डी अभी कैलकुलेशन पड़ी उ रोम तपा पो इतना एसए सिस्टो रूल्स रोम मुख्य इंपार्टेंस ना यहाँ इतना नहीं चिना मिस्टेक्स पड़ना आना इन वे पड़ीटीन इनको और मेपे वेले कंपनी नहीं चिन्ह कैलकुलेशन तप पड़ी आना अगर मेपे फेलियर वो अदर आरव कटा चिना चिना मिस्टेक तरतारी रूलस रूलस इतना ना प्राल सालव पड़ो इतना और टेन रूल्स ना रोम शार्ट अंड स्वीटा उल पड़े फर्स्ट रूल वह पाकटीन इतना शार्ट अंड स्वीट चली मुड़च रूल वन पड़ी इूनिट वो सैंटिस्ट नेम के अपना वो इंपा सैंटिस्ट वो तल तो मुल्क कष्टपी ईडे और सैंटिफिक फार्मुला कैपिटा कालपो वो नम्बर पर सब विषय यूस पड़ो अंतमी वो यूनिट नेम अंतमी यूस पड़ो इन सैंटिस्टो नेम एसए यूनिटो यूनिटा वो स्टाडर क्वांटिटी यूनिटा वो अब वो नम्बर रूल्स बड़ी एपी एलना कैपिटल लेटर्स एलकूड़ा नम्बर वो शार्ट फॉर्म नाम एल शार्ट लेटर्स नाम एल इतनी न्यूटन एम्पायर इवें रेम मेरी साइंटिस्ट इवो यूनिट वो ना इन उ एक्सापि एल इतना वो स्टार्टिंग कैप्सल एलें मेन पड़ी आना ओरिजिनल रूल्स बड़ी इप्ली नम्बर एलकूड़ा नम्बर एलिए शार्ड फॉर्म शार्ड लेटर्स एलो सो इन पाकटीन ना एलिए शार्ट लेटर्स फर्स्ट रांगान फार्मेट सो सेकंडा करेक्टान फार्मेट सो इत मिस्टेक नहीं पड़कूड़ा ना इलिटे फर्स्ट रूल्स बड़ी और यूनिट टेम सैंटिस्ट पे वो वो नम्बर कैप्सा एलकूड़ा स्टार्टिंग लेटर सर सो अगर एक्सापल इकंड रूल पाकटी फर्स्ट वो और सैंटिस्टो नेम वो यूनिट के अपरा वो नम स्ल लेटर्स एलोन इंटिस्टो नेम वो और यूनिटो सिंपला सिंपल पाकटीन इंब केजीएस अब मीटर के केएम किलोमीटर के अंदमारी अदा नम्बर सिंपला यूस पड़ रहा आना इतम नम्बर सिंपला पाकपो इत सैंटिस्ट नेम सिंपला एपी एलोना फर्स्ट वो ना स्माल लेटर्स एलोन इतना नम्बर कैपिटल लेटर्स एलोन इार एक्सापल न्यूटन अब वो नम्बर शार्ड फॉर्म एन पटकन इार एक्सापल अदारेपयर नम्बर शार्ड फॉर्म एन इप्ली मुड़चिक्ला सेकंड रूल्स बड़ी और सैंटिस्टो नेम यूनिटो सिंपला नम्बर कैंसल एलो फर्स्ट रूल्स बड़ी और सैंटिस्टो नेम यूनिट वो वह अब स्माल लेटर्स एलो
ஸோ இதுதான் ரெண்டு ரூல்ஸ்க்கான வித்தியாசம். இதை நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. யூனிட்ஸ் இருக்குது, அதாவது கிலோமீட்டர்ஸ், மில்லிமீட்டர்ஸ், சென்டிமீட்டர்ஸ், கிலோகிராம் அந்த மாதிரி இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து நம்ம யூனிட் எப்படி எழுதணும்னா, ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு நம்ம வந்து ஸ்மால் லெட்டர்ஸில் தான் எழுதி ஆகணும். இப்போ ஃபஸ்ட்டு ரூல்ஸ்க்கும் இருக்கிற வித்தியாசம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரூல் 3 படி ஒரு நார்மலான யூனிட், ஏதாவது ஒரு குவான்டிட்டியோட யூனிட் வந்து நம்ம வந்து இது படி ஸ்மால் லெட்டர்ஸாக எழுதணும். இப்போ கிலோகிராம்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஷார்ட்டாக கேஜின்னு எழுதணும், சென்டிமீட்டர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஷார்ட்டாக சிஎம் எழுதணும். இது மட்டும் இல்லை, இது இதே மாதிரி வர எல்லா குவான்டிட்டிஸோட யூனிட்ஸுமே நம்ம இப்படி தான் எழுதி ஆகும். ஸோ இதுதான் ரூல் 3. இப்போ வந்து நான் ரூல் 4 பற்றி சொல்ல போகிறேன். ரூல் 4 வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போது நீங்கள் ஒரு யூனிட்டை எழுதுறீங்க. இப்போ எப்படின்னு தெரியுமா நீங்கள் எழுதுவீங்க, இந்த மாதிரி 1 kg வச்சு இப்போ டாட் வைப்பீங்க. சில பேர் அந்த மாதிரி பண்ணுவீங்க, சில பேருக்கு வந்து நீங்கள் வந்து இந்த ப்ளூரல் ஃபார்மையும் மென்ஷன் பண்ணுவீங்க கூட எஸ் போட்டு. ஸோ ஃபஸ்ட்டு நான் சொன்ன ஒரு எக்ஸாம்பிளோட சேர்த்து இப்போ இது அதே மாதிரி சொல்கிறேன். இப்போது 1 kg எழுதி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபுல் ஸ்டாப் வச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ராங்கான ஃபார்மேட். இப்போது நான் அதை கரெக்டான ஃபார்மேட்டில் எழுதி காட்டுறேன். 1 kg இந்த மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நீங்கள் வந்து எழுதி கொஞ்சம் கேப்பும் விட்டு எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது கரெக்டான ஃபார்மேட்டில் வந்துடும். இந்த மாதிரி ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதோ, இந்த மாதிரி சிங்கிள் ப்ளூரல் ஃபார்மில் எழுதுறதோ அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு வந்து ராங்கான ஃபார்மேட்டாக வந்து வந்துடும். ஸோ ரூல்ஸ் படி நீங்கள் வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்காமல் சிங்கிள் ப்ளூரல் ஃபார்மில் எழுதாமல் இருக்கும். இப்போ ரூல் 5 வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு யூனிட் வந்து எழுதுறீங்க. அது எப்படி எழுதணும்னா, டென் கிலோகிராம்ஸ் அப்படின்னு ப்ளூரல் ஃபார்மில் எழுதுறீங்க. ஆனால் 5th ரூல்ஸ் படி நீங்கள் வந்து அப்படி ப்ளூரல் ஃபார்மில் எழுதவே கூடாது. ரூல்ஸ் அண்ட் கன்வென்ஷன்ஸ் படி நீங்கள் அதை எப்படி எழுதணும்னா, இப்படி ஷார்ட்டாக 10 kg போட்டு எழுதிடணும். இந்த ரூல்ஸ் வந்து உங்களுக்கு மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரூல் 1 வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு சயின்டிஸ்ட் நேம் வந்து யூனிட்டாக எழுதுறீங்க. அப்போ எப்படி எழுதணும்னா, நீங்கள் ஸ்மால் லெட்டர்ஸ் தான் எழுதியாகணும். நியூட்டன்னா நீங்கள் நியூட்டன் ஸ்மால் லெட்டர்ஸ் எழுதியாகணும். ஆம்பையர்னா நீங்கள் வெறும் ஆம்பையர்னு ஸ்மால் லெட்டர்ஸ் எழுதியாகணும். அதை நீங்கள் கேப்ஸில் வந்து நீங்கள் எழுதக்கூடாது. ஸோ ரூல் 2 வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு சயின்டிஸ்ட் நேம் வந்து நீங்கள் யூனிட் எழுதும்போது ஸ்மால் லெட்டர்ஸ் எழுதுறீங்க. அதுவே அந்த யூனிட் வந்து நீங்கள் சிம்பிளாக எழுதுனீங்கன்னா, ஒரு சயின்டிஸ்ட் நேமோட இனிஷியல் லெட்டர்ஸ் வந்து நீங்கள் கேப்ஸ் எழுதியாகணும். இப்போ நியூட்டன் வந்து எழுதுறீங்க, அவரோட ஸ்டார்டிங் லெட்டர் வந்து என், அந்த எண்ணை வந்து நீங்கள் அப்படியே கேப்ஸ் எழுதிடணும். அதே மாதிரி ஆம்பையரோட ஸ்டார்டிங் லெட்டர் வந்து ஏ, அந்த ஏ வந்து நீங்கள் அப்படியே கேப்டன் லெட்டர் எழுதிடணும். ரூல் 3 வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, எந்த ஒரு யூனிட்டாக இருந்தாலும் சரி அதை நீங்கள் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஸ்மால் லெட்டர்ஸில் எழுதிடணும். ஃபார் எக்ஸாம்பிள், கிலோகிராம்ஸ் எழுதுறீங்க, அதை நீங்கள் அதை வந்து நீங்கள் கேஜின்னு போட்டு எழுதிடணும். அதே மாதிரி சென்டிமீட்டர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிஎம் அந்த மாதிரி போட்டு நீங்கள் எழுதிடணும். இந்த மாதிரி எந்த ஒரு யூனிட்டாக இருந்தாலும் சரி அதை நீங்கள் எப்படி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஸ்மால் லெட்டர்ஸ் தான் எழுதிடணும். ரூல் 4 வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு யூனிட் எழுதுறீங்க, அது பக்கத்தில் வந்து நீங்கள் ஃபுல் ஸ்டாப் வைக்கவே கூடாது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக 1 kg அப்படின்னு நீங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டை எழுதிடணும். அடுத்தது ரூல் 5. ரூல் 5 வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் எதையுமே ப்ளூரல் ஃபார்மில் எழுதவே கூடாது, அதை நீங்கள் சிங்கிள் ஃபார்மில் வந்து எழுதியாகணும். அதான் ரூல் 5. ரூல் 6 வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, டெம்பரேச்சர் யூனிட் இருக்குது. அதோட யூனிட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கெல்வின். கெல்வின் ஸ்கேலில் வந்து நீங்கள் வந்து எழுதும்போது எப்படி எழுதணும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 283 kelvin இருக்குது. இது வந்து அப்படியே ஷார்ட் அண்ட் ஸ்வீட் எழுதிடணும். அதுவே இந்த இடத்துல வந்து 283 degree kelvin இப்படி வந்து எழுதவே கூடாது. அக்கார்டிங் டு ரூல், 283 degree kelvin இப்படி எழுதினீங்கன்னா அது ராங். ஆனால் அதர் ஸ்கேல்ஸ்க்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது ஃபாரன்ஹைட், செல்சியஸ், இந்த ஸ்கேல்ஸ்க்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து டிகிரி வந்து இன்க்ளூட் பண்ணி தான் ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஃபாரன்ஹைட் ஸ்கேல் எடுத்துக்கோங்க, 108 degree fahrenheit. இந்த இடத்துலேருந்து நீங்கள் டிகிரி சிம்பிளை வந்து மென்ஷன் பண்ணுறீங்க. இந்த அக்கார்டிங் டு ரூல்ஸ் இதை வந்து நீங்கள் இன்க்ளூட் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி செல்சியஸ் ஸ்கேல்ஸ்க்கும் அதே மாதிரி தான், 37 degree celsius. ஸோ ஃபாரன்ஹைட் செல்சியஸ் ஸ்கேலுக்கு வந்து நீங்கள் டிகிரி சிம்பிளை மென்ஷன் பண்ணி ஆகணும். கெல்வின் ஸ்கேலுக்கு மட்டும் நீங்கள் டிகிரி சிம்பிளை வந்து ஒமிட் பண்ணி ஆகணும். இப்போ ரூல்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போது ஒரு யூனிட் இருக்குது, அதாவது மீட்டர் செகண்ட் இன்வர்ஷன் இருக்குது. இதை வந்து நீங்கள் இன்னொரு ஃபார்மட்லேயும் எழுதலாம், அதாவது மீட்டர் சாலிட சிம்பிள் செகண்ட்ஸ்.
இப்போது சாலிட் அசம்பிள்ங்கிறது ஒன்றும் இல்லை, டிவிஷன் அசம்பிளில் நம்ம யூஸ் பண்ணுற ஸ்லாப்ஸ் தான் சாலிட் அசம்பிள்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ரூல் 7 படி நம்ம எப்படி அதை எழுதணும்னா, இப்போ வந்து மீட்டர் செகண்ட் இதுக்கு நடுவில் ஒரு சாலிட் அசம்பிள் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் அது ரூல்ஸ் படி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சாலிட் அசம்பிள் தான் யூஸ் பண்ணும், மோர் தென் ஒன் சாலிட் அசம்பிள் தான் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஜூல் கெல்வின் இன்வர்ஸ் மோல் இன்வர்ஸ்ன்னு இருக்கு. இப்போ இதை வந்து நீங்கள் சாலிட் அசம்பிள் எப்படி எழுதணும்னா, ஜூல் கெல்வின் சாலிடஸ் மோல் இப்படி தான் எழுதணும். சாலிட் அசம்பிளை வந்து ஜோலுக்கு பக்கத்தில் போடுறீங்க, கெல்வின் பக்கத்தில் போடுறீங்க, அப்புறம் மால் போடுறீங்க. இப்படி வந்து நீங்கள் ரெண்டு சிம்பிள் போட்டிங்கன்னா, சாலிட் சிம்பிள் போட்டிங்கன்னா அதுதான் ராங் ஃபார்மேட். நான் ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன், மோர் தென் ஒன்னுக்கு மேலே இருக்கவே கூடாதுன்னு சொன்னேன். ஆனால் இங்கே வந்து 2 இருக்குது, ஸோ இது வந்து ராங்கான ஃபார்மேட். இதை வந்து நம்ம எப்படி எழுதணும்னா, ஸோ இப்படி தான் எழுதணும். ஸோ ரூல் 7 படி நம்ம சாலிட் சிம்பிள் வந்து 1 சிம்பிள் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், மோர் தென் 2 வந்து மோர் தென் 1 வந்து நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. ஸோ அப்படி பண்ணால் அது ராங் ஃபார்மேட். இப்போது ரூல் 8 வந்து நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட் சொல்லி முடிச்சிடுறேன். டென் கிலோகிராம்ஸ்ன்னு இருக்குது. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம எது எழுதுறனாலும் ஒரு ஸ்பேஸ் விட்டு தான் நம்ம எழுதணும். 10 kg அந்த மாதிரி. இப்போது உங்களுக்கு இதுக்கு நடுவில் ஒரு கிளியர் ஸ்பேஸ் இருக்குது, அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஃபார்மெட்லேயே ஒரு ப்ளூரல் ஃபார்ம் இருக்குது சார். ஸோ நான் என்ன சொன்னேன், சிங்கிளர் ஃபார்ம் எழுதணும்னு சொன்னேன். ஸோ இப்படி எழுதினாலும் தப்பு தான். ஸோ நம்ம இன்றைக்குமே ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட் ஸ்பேஸ் விட்டு தான் நம்ம எழுதணும். ஸோ அப்போ தான் அது கரெக்ட் ஃபார்மெட்டாக இருக்கும்.